ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா GTA வைஸ் சிட்டியோட பார்ட் 1 கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இவன் தான் சன்னி ஃபெராரி. இவன் வந்து ஒரு ட்ரக் டீலர். இப்போது வைஸ் சிட்டி வந்து 24 கேரட் கோல்டாம். அதை வந்து இவன் கைப்பற்றணும் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, இவங்க இப்போது சன்னி இந்த டாமி வந்து ஒரு இடத்துல வந்து ட்ரக் டீலிங் பண்ணதுக்காக போயிருப்பான். அப்போது ஒரு சில மர்மமான நபர்கள் வந்து அவங்களோட ட்ரக்கையும் பணத்தையும் வந்து திருடிட்டு போயிருப்பாங்க. ஓகே, ஒரு டுட்டோரியல் ஓடுது. ஓகே, நம்ம இந்த கார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஓஷன் வியூஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்து போக சொல்லியிருக்காங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரிங்க, ஓஷன் வியூக்கு போகலாம். வந்தோடனே அடிக்கிறான் பாரு ஓசு பையன். நான்லாம் ஒய்சிட்டிலே பிறந்து வந்தவங்க. ஐயோ, யாரா அது வண்டி நிறுத்தி வச்சிருக்கிறது? இடி. ஓகே, இதான் அந்த ஹோட்டல். வந்துட்டோம். பிங் பிளிப்புக்கு போக சொல்கிறாங்க. ஓகே, தெரியாண்டா ஜே, நான் எல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா. இங்கே சேவ் பண்ணிக்கலாமா? ஓகே, பிங் பிளிப்புக்கு போக சொல்கிறாங்க. அப்போலாம் ஏய் சரிடா எனக்கு தெரியாததா. ஓகே, வந்துட்டோம். ஓகே, வந்துட்டோம். இப்போ நம்ம லாயரை பார்க்க போகணும். இந்த கார் எடுத்துக்கலாம். கடைசியில் இந்த ஓட்ட கார் தான் நம்ம கிடச்சிருக்கு. அந்த கார் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சும்மா பிரேக் அடித்தாலே ஸ்கிட் அடித்து பறந்துடும். ஓகே, போஸ்டர்லாம் பறக்குது. ஓகே, ஒரு வழியாக வந்துட்டோம். ஏன்டா அது ரேடியோ போட்டு வச்சுருக்கு? ஆஃப் பண்ணிட்டோம். டென்ஷன் ஆகுதுங்க இந்த பாட்டெல்லாம் கேட்டா. ஓகே, வந்துட்டோம். இப்போ வந்து புக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கென் அப்படிங்கிற ஒரு லாயரை பார்க்க தான் வந்திருக்கோம். இதான் பாட்டி. இந்த மிஷின் நல்லா இருக்கும். நல்லா இருக்காது, என்ன பிடிக்காது. இப்போ நம்ம ஒரு கடையில் போய் ட்ரெஸ் மாற்றணும். சூப்பர் கார், அந்த போலீஸ் கார் போட்டோம். அந்த வண்டியை திட்டிகிட்டு போயிடலாம். வண்டி செம்ம வண்டி, சும்மா பறக்கும் அப்படியே. ஆனால் 2 இடிச்சிங்களா டம்முன்னு வெடிச்சிடும். ஓகே, இங்கே தான் இருக்குது அந்த எப்படி நம்ம பார்க்கிங். இப்போ இந்த ட்ரெஸ் மாற்றிக்கலாம். ஒரு கோட் போட்டுட்டு வருவோம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும் கோட்டு. நைஸ் பைக். ஏன் முன்னாடி இவ்வளோ அழகான பைக்கு நிறுத்திட்டு போறியா? இந்த பைக் ஏன் பைக்? ஹாய் சார். ஓகே, ஐயோ வண்டி தண்ணிக்குள்ளே போயிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸு. அப்படியே நானும் கூட சேர்ந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருப்பேன். நம்ம டாமி போய் நீந்த தான் தெரியாது, என்ன பண்ணுறது. ஓடுறா சீக்கிரம். ஓடு ஓடு ஓடு.
ஜம்ப். ஓடு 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 சீக்கிரமா ஓடு. கோட் சூட் போட்டு நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறோம் நம்ம. வந்துட்டோம். ஓகே, இப்போது அங்கே ஒரு பார்ட்டியில் நம்ம ஜாயின் பண்ணோம். இந்த ஒரு முண்டை நிற்கிது பார்த்தீங்களா, இது இதோட வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம ஓடணும். இந்த கார் எடுத்துக்கலாம், இந்த கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்பீடாக போகும். பாட்டா பண்ணுங்கடா. ஓகே வாங்க வீட்டுக்கு போகலாம். ஐயோ ஐயோ ஐயோ. விட்டுருவாங்க. சரி. ஓ $100 கொடுத்துருக்காங்க. ஏன்டா உனக்கு, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே போயிட்டுருந்தேன். ஓகே, இப்போ நம்ம இந்த லாயரை பார்க்க போகலாம். ஐயோ முட்டு சந்தா, நானும் வழி இருக்கோன்னு நினைச்சேன். ஆனால் இது வந்து லேப்டாப்லேயோ பிசிலேயோ நீங்கள் கார் ஓட்டுறீங்கன்னா செமையாக ஓட்டிகிட்டு போகலாம். ஆனால் ஆண்ட்ராய்டில் ஓட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஆடாச்சு. வண்டி நட் ரோட்டில் தான்டா பார்க் பண்ணுவேன். சரி ஓ இப்போ நம்ம மல்லிபூ கிளப்புங்கிற ஒரு கிளப்புக்கு போகணும். சரி இப்போ மல்லிபூ கிளப், அங்கே ஒருத்தன் வந்து இருக்கானாம்மா, கென் பால். ஐயோ பால்னு ஒருத்தன் இருக்கான். ஐயோ வண்டி பார்த்திச்சு ஓடுறா. சார் கார் வாங்க சார். ஐயா கார் கொடுங்கய்யா. இந்த கார் ஓட்டக்கார எடுக்கல. கார் இது அம்பாஸ்டர். ஸ்கூட்டி எடுப்போம். ஓகே போகலாம். பொறுமையாக போகுது. ஆமாம் போல. இங்கே பாருங்க. அவ்வளோதான். நான் அந்த கிளப்பு இதுக்குள்ளே ஒரு பைப்பில் இருப்பான். இதான் யாரா நீனு? சரி ஸ்கிப் பண்ணலாம். இப்போ நம்மள ஒரு செஃப்பை பார்க்க சொல்லியிருக்காங்க. குடியில் போகலாமா? வெப்பன்ஸ் எடுத்துருவோம்மா. அந்த கீபோர்டு எங்கே இதாக இருக்குது. NUTTORTOLS. ஏன் வரல? சீட்ரப்பா போட்டேன். NUTTERTOLS. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த செஃப்பை பார்த்து அவனை மொத்த போகிறோம். ஓகே நம்ம பண்ணல. சரி போ. ஓகே யாரா நீங்கள்? ஓகே இங்கே சீட் இருந்தால் தாங்க வாழ முடியும் வைசிட்டியில். அவ்வளோ கஷ்டம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கரெக்டாக இந்த இடத்துல வண்டி நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு நம்ம சீட் போட்டோம்ல, அதுலேருந்து இந்த ஸ்னைப்பராக எடுத்து நல்லா அந்த மாக்கா மண்டையில் குறி வச்சு ஒரே அடி. நான் முடிஞ்சு. இப்போ இந்த கண்ணை எடுத்துக்கலாம். SMG. ஓகே இப்போ இந்த ஃபோனை வந்து நம்மளை எடுக்க சொல்லியிருக்காங்க. எடுத்துட்டோம். இப்போ இங்கே ஒரு புதுமுகம் வந்து நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. லான்ஸ்.
இவங்க கூட தான் நம்ம இல்லை சரி பெரிய கட்சினோம்ல ஓகே. ஓ அவங்களோட ஆளுங்க நம்ம துரத்துறாங்க. யாரா நீங்கள் வெத்துட்றா சுட்டு தள்ளிட்டு போயிட்டு எப்படா என் கையில் பிஸ்டல் வச்சு நான் எஸ்எம்ஜி என்னடா வச்சுருந்தேன். ஆமாம் போலீஸ் கேஸ் போயிடும். நான் எஸ்எம்ஜி எடுத்து அடிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி பிஸ்டல் வச்சு அடிச்சுட்டு வந்துருக்கேங்க. ஓகே இப்போ நம்ம தப்பிச்சு போகிறோம். அம்முனிஷனுக்கு போக சொல்கிறாங்க. ஓகே இப்போலாம் கேமரா ஆங்கிள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஓகே யாரா அது பாட்டு தாங்க டென்ஷன் ஆகுது. ஓகே எம்னேஷனுக்கு வந்துட்டோம். ஓகே சரிடா திரியண்டா கன்று வாங்குறதுக்கெல்லாம் நான்லாம் சீட்டு போட்டே கன்று எடுத்துக்குவேன். இப்போ நீங்கள் கன்று வாங்க போனீங்கன்னா அந்த பிஸ்டலும் யூஸியும் மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். ஷார்ட் கன்னும் ஏஆரோ ஒன்றும் வாங்க முடியாது. அவுட் ஆஃப் ஸ்டாக்னு போட்டிருக்கும். நீ மிஷின் எல்லாம் நிறைய முடிக்க தான் அந்த கன்னெல்லாம் உங்களுக்கு அன்லாக் ஆகும். ஓகே போகலாம். இந்த வெள்ளை காரை இங்கே வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. லான்ஸோட கார் மட்டும்தான் இப்படி வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி பைக் பொண்ணுக்குள்ள பாடா வெள்ளம். ஐயோ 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 ஓகே வந்துட்டோம். ஓஷன் வியூ ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வண்டி அடியே வாங்கல அதிசயமாக இருக்கு. சரி $100 கொடுத்துருக்காங்க. பைக் கொடுறா யாரா நீ ஜட்டி போட்டு பைக் ஓட்டிகிட்டு இருக்க. சரி இப்போ நம்ம அந்த லாயரை பார்க்க தான் போகிறோம். போகலாம். யாரா நீனு ஒரு பிரேக் எடுத்து திரும்பதான் வருவியா? ஓ பாவி இடிச்சு விழும்போதெல்லாம் ஃபோன் அடிக்கிறான். இங்கே பாருங்க பைக் இங்கே வந்து விழுந்துருக்கு. சரிடா போன வைங்கடா. சரி வைங்க போன வைங்க. ஓகே சரி போகலாம். ஓகே நம்ம லாயர் பார்க்கலாம். சொல்கிறா சட்னி ஆகிட்டாப்புல பைப்பில். இப்போ மிஷினு இந்த மிஷினா இந்த மிஷின் வந்து என்னென்னா ஒரு 2 இடத்துல ஒரு 2 பேரோட கார் நிற்கும். அந்த காரை நம்ம வந்து டேமேஜ் பண்ணி அவங்கள வந்து பயமுறுத்தணும். அதான் மிஷின். இது எவ்வளோ பெரிய கஷ்டமாக அந்த மிஷின் பார்த்தீங்க. இதை நம்ம ஈஸியாக முடிக்கணும்னா என்ன பண்ணுங்க, இந்த சீட்டை எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த சீட் இருக்குல்ல போய் BIGBANG டைப் பண்ணிங்கன்னா போதும். மிஷின் பாஸ்ட். முடிஞ்சு சிம்பிள். மிஷின் கம்ப்ளீட். இவன் இந்த பைப்பில் எப்படி இவ்வளோ தூரம் போனான்னு எனக்கு சத்தியமாக தெரில. மிஷின் பாஸ்ட் சிம்பிளாக முடிஞ்சிட்டுல அப்படிதான். இவ்வளோ ஈஸியாக முடிச்சிடணும். இதெல்லாம் போய் ஒவ்வொரு இடமும் நான் போய் சுற்றி அடிச்சுட்டு இருந்தால் எவ்வளோ டைம் ஆகும். ஆமாம் சீட்டை யூஸ் பண்ணுவோம். ஸ்கூட்டி போயிடுச்சே சார். டாக்ஸி வருமா? டாக்ஸி மட்டும் வந்தால் போதும் சார், நீங்கள் வரலாம். சரி இப்போ நம்ம திருப்பி அந்த லாயர்கிட்ட போகலாம்.
சீட் யூஸ் பண்ணணுன்னா ஒன்றும் பண்ணதா இல்லை. கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க, கேம் பேட் அப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். அடுத்த அந்த கீபோர்டை வந்து நோட்டிஃபிகேஷன் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு கேம் ஆடும்போது அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீபோர்டு வந்துடும், நீங்கள் சீட் டைப் பண்ணிக்கலாம். அவ்வளோ சிம்பிள். இப்போ நம்ம அந்த லாயர் பார்க்க போயிட்டுருக்கோம். நான் வேற எங்கேயோ போயிட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் டோர் தரல, டோர் செதஞ்சிடுச்சு. ஓகே, வேணா மிஷன் கொடுக்க போகிறான்னு தெரியலையா. ஃபோன் அடிக்குது. பேச முடியுங்கடா. சன்னி ஃபோன் பண்ணியிருக்கேன். ஓகே போதா டே, மிஷன் முடிக்கணும்டா. மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன விஷயம்? ஓ, இது அந்த விஷயம்னா இதுவும் சிம்பிளாக பிடிக்கணும்னா நீங்கள் பிக் பேங் போட்டால் முடிவு. ஜஸ்ட் பிக் பேங் மட்டும் போட்டிங்கன்னா முடிஞ்சிது. ஆனால் நான் அதை உங்களுக்கு சீட் யூஸ் பண்ணாமல் முடிச்சு காட்டவா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ட்ரெஸ் கடை இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெஸ் மாற்றிட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ட்ரெஸ் மாற்றாமலே கூட இந்த விஷயத்தை முடிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மார்க்குக்கு போயிருங்க. உள்ள கொஞ்சம் பேர் போராட்டம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரே ஐடி. அப்படி சுற்றி ஓட்டு. அவ்வளோதான், வண்டியிலேருந்து இறங்க. ஓகே, என்ன நடத்துங்க. சரிடா டே, இங்கே சிம்பிளாக பிக் பேக் போட்டிங்கனாலே மிஷின் பாஸ்ட் ஆகிடும். இந்த 3 வைக்கில் இப்போ நீங்கள் ரூம் சம் பண்ணணும். யாரா நீ? டே எஸ்எம்ஜிடா. அந்த டேங்க் என்ன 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 அவ்வளோதான். டே அம்பு இருக்காங்கடா. ஐயோ, கொஞ்சம் பக்கத்தில் போயிடுச்சு. மிஷின் பாஸ்ட்டு நம்ம கதையை முடிஞ்சிச்சு. என்ன பண்ணுறது? இந்த லாயரோட மிஷின் முடிஞ்சிச்சா? டே பைக் அங்கே போய் வந்து சூப்பர் கண்டுக்காம போகிறான் பார்த்தீங்களா. லாயரோட மிஷின் முடிஞ்சிச்சா? அப்போ ஓகே. இப்போ ஏன்னு ஒரு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷின் பார்க்க போகலாம். எடுத்துறாடா. வந்துட்டோம். பிரேக் போர்டு ஃபோன் அடிக்கிறேன். இந்த மிஷினும் ஈஸிலாம். சரிடா. ஐயோ, மிஷினை முடிக்க விடுங்கடா. ஓகே. ஓகே, இப்போ வந்து ஒரு கோல்ஃப் கோர்ட்டில் வந்து ஒருத்தன் கோல்ஃப் விளையாடிட்டு இருக்கிறான். அவனை போய் அசராம போட்டு தள்ளிட்டாரு சொல்கிறாங்க. ஓகே, பண்ணிடுவோம். சரி சார். ஒரு பைக் இருக்கேன். பைக் இதில் ட்விஸ்ட் என்னன்னா, நீங்கள் வந்து அந்த கோல்ஃப் கோர்ட்டுக்குள்ளே போகும்போது கன் அதை எடுத்துகிட்டு போக முடியாது. கன்று போனீங்கன்னா கன்னை பிடுங்கி வச்சுக்குவாங்க.
அதுக்கு ஒரு செம்ம ட்ரிக் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இப்போது இந்த கோல்ஃப் கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே போய் நெட்டோ டோஸ் போட்டுக்கலாம். இன்னொரு வழியும் இருக்குது, சீட் போடாமலே போகலாம், பண்ணலாம். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வண்டியில் ஏறிங்க, நிற்காமல் போயிட்டே இருக்கணும். இந்த பிங்க் லிப்பில் போய் நின்றுணும். இப்போலாம் அவ்வளோ இங்கே வந்து இங்கே ஒரு கார் இருக்குதா, இந்த காரை அப்படியே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இப்படி ஒன்று இருக்கும், ஒரு உருண்டையாக. அந்த இடத்துல கரெக்டாக போய் நிறுத்திடுங்க. இப்படி நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு அந்த பிங்க் பிளிக்கு இப்போ போங்க. போயிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த இடத்த காட்டுவாங்க. இப்போ நம்ம இந்த கார் மேலே ஏறி இது மேலே ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் வந்துடும். இப்போ நீங்கள் வந்து இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட வெப்பன்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. இப்படி போனீங்கன்னா உங்களோட வெப்பன்ஸ் வந்து வாங்க மாட்டாங்க. வந்துட்டு சரி நான் போடலாம். கண்ணை எடுத்துட்டு அந்த எல்லோ மார்க்குக்கு இப்போ நம்ம போகலாம். சரி வழி மாதிரி போகலாம். அந்த இருக்கா அதெல்லாம் ஒரு கோல்ஃப் விளையாடிட்டு இருக்கோம். கரெக்டாக இதில் வந்துட்டு வண்டி நிறுத்திங்க. ஏன்னா கண்டுக்கிட கூட மாட்டாங்க. இப்போ வந்து நின்றுட்டு ஸ்னைப்பர் எடுத்து குறிப்பாத்து மிஷன் பாஸ். விட்டுருங்கடா, ஓடிடுறேன்டா. நான் ஸ்னைப்பர் வச்சு அடிச்சேன், குறி விஸ் ஆயிடுச்சு. ஓகே விட்டுறா, ஓடிடுறேன்டா. ஓகே இது ஒரு ஹார்ட் இருக்கு, அந்த ஹார்ட் எடுத்துட்டு ஓடிடுவோம். இன்னும் அந்த ஷீ மிஷினை மட்டும் முடிச்சுட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த பாட் விரைவில் வரும். ஐயா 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 இந்த வண்டியில் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா, நீங்கள் என்ன தான் போட்டு கவுத்துனாலும் அந்த வண்டி திருப்பி எழுப்பிடும். இதான் இந்த வண்டியோட ஸ்பெஷல். ஒருத்தி பறந்துட்டான். நான் என் பாட்டு சவரையாக தான் போய்ட்டுருந்தேன். அவள் தான் தலையை கொண்டு வீலில் வச்சா. மக்கையா சாலப்பட்டேன். ஓ நான் நிறைய ஸ்டோரி கேம்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாங்க. யார் மாதிரி நீ ஏன் வந்து அடிக்கிற? நம்ம வண்டி எப்படி பறந்து நினைச்சு பார்த்தீங்களா? வண்டி ஸ்லோவா ஆமாம் போல் ஊன்னு போவான். அதான் ஸ்லோ பாருங்க. போகலாம். பொறுமையாக போகுது. நான் ஆக்சிலேட்டர்ல இருந்து கையை எடுத்தே 2 நிமிஷம் ஆச்சு. ஒரு வழியா பக்கத்தில் வந்துட்டோம்.
எவ்வளோ மெதுவாக போகுது பார்த்தீங்களா இந்த வண்டி. அடுத்த பாட்டில் நம்ம ஒரு கொடூரமான மிஷின் பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, ஹெலிகாப்டர் மிஷின், அப்படி ஒரு மிஷின் வரும். ஆஹா, அந்த மிஷினை பார்த்தா ஐயோ நல்லா சின்ன வயசில் திணறி இருக்கேன். இந்த மிஷினா ஈஸியாக நாங்கள் செம்ம ஸ்பீடாக போவோம். இப்போ வந்து ஒருத்தன் வந்து இவனுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணிட்டானா. அவனை வந்து இப்போ நம்ம தேடி வந்து பிடிச்சி சாவடிக்க போகிறோம். அவன் வந்து ரம்பத்தில் கொல்ல சொல்லியிருப்பாங்க. நம்மகிட்ட தான் வெயிட் பண்ணி எக்கச்சக்கமாக இருக்கே, போட்டு தள்ளி பட்டுன்னு போட்டால் பெய் சேர்ந்துருவான். அதுக்கு எதுக்கு ரம்பத்தை வச்சு கொடூரமாக கொண்டு வேண்டாம் உங்களுக்கு. ஓகே, இப்போ பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், பக்கத்தில் வந்துட்டோம். மல்லிகைப்பூ கிளப்புக்கு அடுத்து தான் இருக்கு. பறந்துடுச்சு கார். பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நமக்கு 2 போலீஸ் கேஸ் வரும், அதனால தப்பிச்சு போகிறது ரெடியாக இருக்கும். டே கண்ணை மாற்றணுங்கடா. எஸ்எம்ஜி பாஸ்ட். ஆமாங்க, முடிச்சு போட்டுட்டோம். இங்கே ரொம்ப இருந்திருந்தா அவன் தப்பிச்சு வெளில வந்துருப்பான். அவரை நீங்கள் துரத்தி பிடிக்கணும். எடுத்துக்கலாம். ஓகே, அந்த ஸ்டார் மாதிரி இருக்குல்ல, அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போலீஸ் கேஸ் வந்து மைனஸ் ஆகும். ஐயோ, வண்டி வேறு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பெயிண்ட் ஷாப் இருக்கும், அந்த இதுக்குள்ளே போனீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து போலீஸ் கேஸ். ஆனால் அதுக்கு $100 கொடுக்க சொல்லுவாங்க. எவ்வளவு? 100. அதனால் இப்போ இந்த வண்டியை மட்டும் எரிய வச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். பறக்குது. ஓடு டாமி ஓடுங்க. அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அமைக்கிடுங்க. ஓகே, பை கைஸ்.